எபேசியர் அதிகாரம் 6 1 வசனத்தை பார்ப்போம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கும் கர்த்தருக்குள்ளும் கீழ்ப்படிந்திருங்கள், இதுவே நியாயம். ஆமீன். தாய் தகப்பனுக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளும் கர்த்தர் நேசிக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களோடு இருப்பார். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் அறிகுறி என்று சொல்லுகிறார். எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த தப்பு செய்யக்கூடாது, இந்த தவறை நாம் பண்ணக்கூடாது. அவர் கண்கள் பாதாளத்தில் சென்றாலும் அவர் கண்கள் நம்ம நோக்கி இருக்கிறது என்று பயப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அதிகமாக நேசிக்கிறாருங்க. கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் அறிகுறி. தாய் தகப்பனுக்கும் கர்த்தருக்கு பயப்பட பிள்ளைகளே ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த குறையும் வராது. அவர்கள் மிக்க மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு எந்த சூழ்நிலையும் கர்த்தர் கைவிடாதபடி அந்த பிள்ளைகளை காப்பாற்றி கனம் பண்ணுவார்.